நான் எப்படி காருக்குள்ள வந்து ப்ளீஸ் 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 வேகமா போங்க. சத்தம் போடாம இரு. சத்தம் போடாம இரு. சத்தம் போடாத. சாக விரும்பல. ப்ளீஸ். நீங்க எனக்கு இப்படி செஞ்சீங்கன்னு தெரியல. அவன் கொலைவெறியோட இருக்கான். நான் உடனே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி ஆகணும். எதுக்கு இப்படி செய்றீங்க? அவனை காணும் தயவு செஞ்சு அந்த கார்னர்ல இறக்கி விட்டுறீங்களா ப்ளீஸ்? திரும்ப வந்துட்டா. நான் சாதாரண அக்கௌண்டன்ட், கோடீஸ்வரன் இல்ல. எல்லாம் முடிஞ்சது. அவன் என்ன சாகடிக்காம விட மாட்டான். சொன்ன இல்ல. சுட்டு தள்ளுங்க அவனை. அந்த நாயை சுடுங்க. அவரை சுட சுட எனக்கு உங்க கார் கண்ணாடியை சுட்டு இருக்கீங்க. பைத்தியமா? எங்க போறீங்க? விளையாடுறதுங்க. இந்த சீட்ல வந்து உட்காருங்க. I'm sorry. என்ன? சீட்டு கடையில இருக்கு. இதா இதா. Oh my God! Solid